வணக்கம் நண்பர்களே, இன்றைய ஜனநாயகனுடைய 5 அப்டேட்ஸை பார்க்கலாமா? முதலாவதாக, மேகதாது அணைக்கு எதிராக தமிழகத்தில் உறுதியான நிலைப்பாடு. கர்நாடகாவில் மேகதாது அணை திட்டத்திற்கு எதிராக தமிழக சட்டமன்றத்தில் முதல்வர் விஜய் சிறப்பு தீர்மானத்தை கொண்டு வந்தார். அனைத்து கட்சிகளின் ஆதரவுடன் தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. இரண்டாவதாக, காவேரி உரிமைக்காக தனி தீர்ப்பாயம் கோரிக்கை. காவேரி நதி நீர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண தனி காவேரி தீர்ப்பாயம் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை மத்திய அரசிடம் வலியுறுத்த முதல்வர் விஜய் ஒப்புக்கொண்டார். மூன்றாவதாக, சட்டமன்றத்தில் அனல் பறந்த விவாதம். டிவிகே அரசை எதிர்த்து உதயநிதி ஸ்டாலின் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். இதற்கு ஆளும் தரப்பும் பதிலடி கொடுத்ததால் சட்டமன்றத்தில் கடும் அரசியல் மோதல் ஏற்பட்டது. நான்காவது, ராகுல் காந்திக்கு முதல்வர் விஜயின் வாழ்த்து. லோக்சபா எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தியின் பிறந்த நாளை முன்னிட்டு முதல்வர் விஜய் வாழ்த்து தெரிவித்து ஜனநாயக மதிப்புகளை பாதுகாக்கும் உறுதியை வலியுறுத்தினார். ஐந்தாவதாக, டிஎம்கே எம்எல்ஏக்களின் கருப்பு பேட்ஜ் போராட்டம். சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளை முன்வைத்து டிஎம்கே எம்எல்ஏக்கள் கருப்பு பேட்ஜ் அணிந்து முழக்கமிட்டனர். இதனால் சட்டமன்றத்தில் பரபரப்பான சூழல் நிலவியது. இத்துடன் ஜனநாயகனுடைய அடுத்த 5 அப்டேட்ஸுடன் நாளை சந்திக்கிறேன்.